வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வீட்டுக்கு வீடு வாசப்படி. நான் ராஜேஸ்வரி. துபாயில் இருக்க அப்பார்ட்மெண்ட்டில் வந்து ஒரு ஃப்ளோர்லேயும் வந்து ஒரு கார்பேஜ் ரூம் கொடுத்துருக்காங்க. வீட்டு குப்பைகளை வந்து டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு. எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் அந்த கார்பேஜ் ரூம். இந்த கார்பேஜ் ரூமில் ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் வந்து குப்பைகளை போடணும். ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்படி ஹேண்டில் பிடிச்சி இழுத்தோம்னா வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் க்ரீன் லைட் எரிஞ்சால் நம்மளோட குப்பைகளை வந்து அதில் போட்டுடலாம். ரெட் லைட் எரிஞ்சோம்னா அந்த குப்பைகளை வந்து அந்த ரூம்லேயே வந்து கீழே வச்சிடணும். அதை வந்து க்ளீன் பண்ணுறவங்க வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுவாங்க. இதுதான் வந்து சின்னதாக அழகான ஒரு கார்பேஜ் ரூம். இந்த லைட்டை வந்து ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம தேவையானப்போ ஆன் பண்ணிவிட்டு குப்பையை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு நம்ம வெளியே போயிடலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு வீட்டுக்கு வீடு வாசப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.